எக்லெட்டஸ் பேரட் பற்றி உங்களுக்கு தெரியுமா? எனக்கும் தெரியாது. ஆனால் ஒரு முறை என் ஃப்ரெண்டு ஃபார்முக்கு போயிருக்கும்போது இதே ரெட் டிஷர்ட் போட்ட ஒரே காரணத்தினால என்னை விரட்டி கடிக்க வந்தது. கொஞ்சம் கோவக்கார கிளின்னு நினைக்கிறேன். இந்த எக்லெட்டஸ் பேரட்டை பற்றி ஃபுல் இன்ஃபர்மேஷன் நமக்கு தரப்போகிறது மொரப்பண்ணாடை சேர்ந்த விக்கி அண்ணா. சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் எக்லெட்டஸ் பற்றி ஒரு சின்ன ஒரு டீட்டெயில் வேணும்னு கேட்டிருந்தாரு, சொல்கிறேன். அதாவது கிராண்ட் எக்லெட்டஸ் வந்து பார்த்திங்கன்னா மேல் ஃபீமேல் வந்து ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அது வந்து கலர் வந்து மேல் வந்து க்ரீனில் இருக்கும், ரெட் வந்து ஃபீமேல் வந்து ரெட்டில் இருக்கும். பை இது வந்து நான் வாங்கினது வந்து ஹேண்ட் ஃபீடிங் சிக் தான் வாங்கி கொடுத்தேன். எல்லாத்தையும் ப்ரிஃபர் பண்ணுறது அதான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா இது வந்து மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியாது, மக்காவை மட்டும் தான் நிறைய பேருக்கு தெரியும். பட் இது வந்து மக்காவோட ரொம்ப வந்து டேலண்டான பேர்டு. அது மட்டும் இல்லாமல் பயங்கர நம்ம ஹேண்ட் ஃபீட் பண்ணுறதுல ஸ்டேஜ்லேருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா அட்டாச்மெண்ட் ஆகிடும் நம்மக்கிட்ட. மக்காவோட நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணும். பட் அட் சேம் டைம் ஃப்ரீ ஃப்ளைவில் ஈஸியாக வளர்க்கலாம். இதை சேம் ஆஸ் யூஷுவல் மக்காவும் வளர்க்கலாம். மக்காவோட இதுன்னா இது நிறைய பேருக்கு தெரியுதில்லை. ஸோ நிறைய பேர் மக்காவை மட்டும் தான் பெருசு அப்படின்ட்டுருக்காங்க. பட் அப்படி இல்லை. பட் மீடியம் ரேஞ்சு சிக்கெலாம் வந்து 50 to 55 ரேஞ்சில் கிடைக்கும். மக்காவை வந்து ரொம்ப காஸ்ட்லி, 1.5 lakhs கொடுத்து வாங்குறவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த அவ்வளோ பெரிய பேர்டு வளர்க்கணும்னு எல்லாராலையும் முடியாது. பட் இது வந்து அப்படி இல்லை. சிக்கு வந்து 55,000 தான் வரும் ஹேண்ட் ஃபீடிங் சிக்கு. பட் ஆனால் ஒர்த்து. நீங்கள் பெரிய பேர்டு வளர்க்கணும்னு ஆசைப்பட்றவங்க, இல்லை அந்த பேர்டு கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஒரு பேர்டு வளர்க்கலாம். ஒரு ஃபீமேல், ஒரு மேல், ஒரு பேர் வளர்க்கலாம். பேர் வளர்க்க ஆனால் அதுமாதிரி கேஜ் அது வந்து கொஞ்சம் பெருசாக வேணும். நல்ல விங்ஸ், நல்ல பெரிய விங்ஸாக இருக்கும். ஸோ கேஜ் வந்து நல்ல பெரிய கேஜ் அது நல்லா ப்ரொவைட் பண்ணுங்கள். அட் த சேம் டைம் வீட்டில் விட்டு ஃப்ரெண்ட்லியாக வீட்டிலே ஃப்ரீ ஃப்ளையில் வச்சு வளர்க்கலாம், நல்லாயிருக்கும். மற்ற பேர்டு மாதிரி கேஜில் வச்சு தான் வளர்க்கணும்னு அவசியம் கிடையாது. பட் காக்கட்டு வந்து எல்லோரும் வளர்ப்பாங்க. காக்கட்டு வந்து கொஞ்சம் அக்ரெசிவ். அது கூட நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணலன்னா இடியெல்லாம் பிடிங்கி எடுத்து போட்டுரும். அது மாதிரி சில்ட்ரன்ஸ் இருக்க வீட்டில் அதை யூஸ் பண்ண முடியாது, டக்குன்னு அட்டாக் பண்ணாலும் பண்ணிடும். பட் இது அப்படி இல்லை. நல்லா நான் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் அப்படி இல்லை. மோஸ்ட்லி இதில் என்னென்னா நல்லா அட்ராக்ஷன் வந்து கலர்ஸ் நல்லா அட்ராக்டிவாக இருக்கும் ஃபுல் ரெட்டில். இதே மக்காவில் வந்து நீங்கள் வந்து ரெட் கலர் ஹெர்லிக்வின்னு இல்லைன்னா ஹெர்லிக்வின் இல்லாமல் ஸ்கேர்லெட்லாம் வாங்கணும்னு வச்சிங்கன்னா 5 lakhs 5.5 lakhs to 7 lakhs வரைக்கும் வரும். பட் அதே இது இதில் நல்லாயிருக்கும். கலர்ஸ் நல்லா அட்ராக்டிவாக இருக்கும், சைஸ் நல்ல சைஸ் வரும். ஸோ மோஸ்ட்லி எல்லோரும் இந்த பேர்டு வளர்க்கணும்னு விருப்பப்படுறவங்க நல்ல சாய்ஸ். மக்கா வளர்க்கணும்னு நினைக்கிறாங்க, அவ்வளோத்துக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியாது, அவ்வளோத்துக்கு பட்ஜெட் போட முடியாதுன்னு நினைக்கிறவங்க இந்த பேர்டு நல்லா வளர்க்கலாம். ஒரு நல்ல ஒரு சாய்ஸ். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.